ஹாய் கைஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ செம்மையாக மாஸான வீடியோ தான் நம்ம எடிட் பண்ண போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதில் ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் போய் ப்ரிவ்யூ பார்த்துட்டு வந்துடுங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா எஸ்எஃப்எக்ஸ் சவுண்ட் ஆட் பண்ணியிருக்கோம். தென் நிறைய எஃபர்ட்ஸ் வந்து ஆட் பண்ணி லைக் சினிமேட்டிக் ட்ரெய்லர் மாதிரியே இருக்கும். ஸோ கைஸ், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லென்த்தியாக இருக்கும். ஸோ வீடியோ வந்து லென்த்தியாக இருக்குது அப்படின்ட்டு ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ வந்து எப்படி மேக் பண்ணுறதுனே தெரியாமல் போயிடும். ஸோ வீடியோ வந்து லென்த்தியாக இருந்தாலும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இப்போ ப்ரிவியூவில் பார்த்துருப்பீங்க, அந்த வீடியோ வந்து பார்க்கவே வந்து வேறு லெவலில் இருக்கும். இந்த வீடியோ நம்ம எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து 2 ஆப் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட் ஒன் வந்து கைன்மாஸ்டர், செகண்ட் ஒன் வந்து நம்ம ஆல்ரெடி யூஸ் பண்ணுற அலைட் மோஷன் வச்சு எடிட் பண்ண போகிறோம். ஸோ வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ப்ரிவியூவில் என்னால் ஃபுல் சவுண்ட் காட்ட முடியல. ஸோ அதுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய இன்ஸ்டா ஐடி இருக்குது, அதில் நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு என்னோடய பேஜில் வந்து அந்த ப்ரிவியூ நீங்கள் பார்க்கலாம். தென் நம்மளோட சேனலோட அப்டேட்ஸ் எல்லாமே இன்ஸ்டாவில் வந்துட்டுருக்கு. ஸோ ஐடி வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து வீடியோ வந்து ஆட் பண்ணிட்டேன். ஸோ ஒரு வீடியோ எடுத்துகிட்டு இந்த மாதிரி நான் வந்து எனக்கு தேவையான பாட்டை வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு என்ன வீடியோ நீங்கள் எடுக்கிறீங்களோ அந்த மாதிரி உங்களுக்கு எந்தெந்த சீன்ஸ் வந்து வேணுமோ அதை இந்த மாதிரி நீங்கள் வந்து செட் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சென்டரில் வந்து ப்ளஸ் ஐக்கான் வரும். ஸோ நீங்கள் வந்து எவ்வளோ ஸ்ப்ளிட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் ப்ளஸ் ஐக்கான் வரும். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 2 ப்ளஸ் ஐக்கான் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த ப்ளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் ஐக்கான் கிளிக் பண்ணிட்டு ஒரு ட்ரான்சிஷன் எஃபர்ட் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஸோ அதோட நேம் பார்த்தீங்கன்னா ரெட்ரோஸ்பெக்ஷன்ற இந்த எஃபர்ட் தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டில் இருக்க இந்த ப்ளஸ் ஐக்கானுக்கு வந்து 3ன்ற நம்பரை வந்து செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணிவிட்டு இதோட வேல்யூ வந்து 1.5ல் செட் பண்ணிக்கோங்க. ஸோ கரெக்டாக செட் பண்ணிவிட்டு தென் டிக் மார்க் கொடுத்துக்கலாம். தென் வந்து இந்த ப்ளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிவிட்டு அதே மாதிரி ட்ரான்சிஷன் எஃபர்ட்டில் போகும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அதே எஃபர்ட் தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ ரெட்ரோஸ்பெக்ஷன்ற இந்த நேமில் தான் அசட் ஸ்டோரில் போய் சர்ச் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வரும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணிவிட்டேன். ஸோ இந்த ப்ளஸ் ஐக்கான் கிளிக் பண்ணிட்டு நீங்கள் வந்து நம்பர் 4ன்றதை செட் பண்ணிக்கோங்க. ஸோ செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆட் ஆகிடும். அது ஓகே கொடுத்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் ப்ளே பண்ணுறேன். அப்போ வந்து உங்களுக்கு அந்த எஃபர்ட் வந்து கிடைக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஷேக் ஆகிட்டு அப்படியே ஒரு மாதிரி அந்த எஃபர்ட் வந்து நமக்கு கிடச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரியான எஃபர்ட்ஸ் நம்ம ஆட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த சவுண்ட் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஸோ அந்த எஸ்எஃப்எக்ஸ் சவுண்ட் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஸோ ஆடியோவை கிளிக் பண்ணிக்கலாம். ஓகே இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ட்ரான்சிஷன் எஃபர்ட் தென் வந்து அதோட சவுண்ட்ஸ்க்காக தான் வந்து இந்த கைன்மாஸ்டர் ஆப்பை வந்து நம்ம யூஸ் பண்ணோம். ஸோ இப்போ வந்து எக்ஸ்போர்ட் கொடுத்துடுங்க. ஸோ நீங்கள் வந்து எந்த வீடியோ வந்து ஆட் பண்ணுறீங்களோ அந்த வீடியோக்கு ஏற்ற மாதிரி சவுண்ட் வந்து செட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து கைன்மாஸ்டரில் நம்ம எடிட் பண்ணியாச்சு. ஸோ இதை வந்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். ஸோ கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா கைன்மாஸ்டரில் எக்ஸ்போர்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அலைட் மோஷன் ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு ப்ளஸ் ஐக்கான் கிளிக் பண்ணிட்டு 16:9 ரேஷியோ செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு பேக்ரவுண்ட் வந்து பிளாக் கலர் செட் பண்ணிட்டு க்ரியேட் ப்ராஜெக்ட்ன்றதை கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கைன்மாஸ்டரில் நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணிங்க இல்லையா, அந்த வீடியோ வந்து இங்கே வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆட் பண்ணிவிட்டேன். ஸோ நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ண வீடியோ வந்து இந்த இடத்துல நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கணும். ஸோ இந்த வீடியோக்கு வந்து இப்போ நம்ம கீ ஃப்ரேம்ஸ் ஆட் பண்ணி எஃபர்ட்ஸ்லாம் ஆட் பண்ண போகிறோம். ஸோ வந்து அந்த வீடியோ வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு ஃபில் ஸ்க்ரீன்லாம் கொடுக்க வேண்டாம். ஸோ அந்த பிளாக் பார்டர் வந்து தெரிஞ்சால் கூட ஓகே தான். ஸோ இது வந்து பார்க்குறப்ப அப்போ தான் ஒரு மூவி ட்ரெய்லர் பார்க்குற ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ நீங்கள் ப்ரிவியூவில் பார்த்துருப்பீங்க. அந்த ரிவ்யூ எப்படி இருக்குன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் காய்ஸ். ஸோ இப்போ அந்த வீடியோ வந்து கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிட்டு மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்மில் போயிட்டு
தேர்ட் ஆப்ஷன் அந்த ஸ்கேல் ஆப்ஷன் போங்க. ஸோ போயிட்டு நம்ம இதில் வந்து கீ ஃப்ரேம்ஸ் ஆட் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டில் ஒரு கீ ஃப்ரேம்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. தென் வந்து இவ்வளோ டிஃப்ரென்ஸில் ஒரு கீ ஃப்ரேம் ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி லாஸ்ட்டில் ஒரு கீ ஃப்ரேம், தென் அதுக்கு முன்னாடி அவ்வளோ டிஃப்ரென்ஸில் ஒரு கீ ஃப்ரேம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த ஃபஸ்ட்டில் இருக்க கீ ஃப்ரேமோட வேல்யூ பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கேலை வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்கள். ஒரு 5000 வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு 6000க்குள்ளே இருக்க மாதிரி நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து ஒரு 5000 அந்த மாதிரி ரேஞ்சில் செட் பண்ணுறேன். ஸோ 5300க்குள்ளே நான் செட் பண்ணியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டில் இருக்க கீ ஃப்ரேமோட வேல்யூ இது பண்ண வேண்டாம். தென் பார்த்திங்க அப்படின்னா லாஸ்ட்டில் இருக்க கீ ஃப்ரேமோட வேல்யூக்கு வந்துடுங்க. தென் வந்து அதோட வேல்யூமே நம்ம 5300க்குள்ளே செட் பண்ணிக்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா நான் வந்து செட் பண்ணிவிட்டேன். ஸோ இப்போ வந்து நான் ப்ளே பண்ணுறேன். உங்களுக்கு அந்த ஜூம் அவுட் ஆகிட்டு அப்படியே வந்து ஷேக் ஆகும். ஸோ அது பார்க்கவே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். ஸோ அது வந்து செம்மையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ அதனால தான் இந்த கீ ஃப்ரேம்ஸ் ஆட் பண்ணோம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கீ ஃப்ரேம்ஸ் ஆட் பண்ணியாச்சு. அகைன் அந்த வீடியோ கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிட்டு மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் போயிட்டு தேர்ட் ஆப்ஷன் போயிட்டு இப்போ வந்து அந்த கீ ஃப்ரேம்ஸ் வந்து 2 கீ ஃப்ரேம்ஸ்க்கு சென்டராக இந்த மாதிரி செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல கர்வ் மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ் வரும். ஸோ இதில் வந்து செகண்ட் கர்வ் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல இருக்க பாலை வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி செட் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கீ ஃப்ரேம்க்கு 2 கீ ஃப்ரேம்க்கு ஸோ சென்டராக இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அந்த கர்வ் அண்ட் ஆப்ஷனை ரிட்டன் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு இந்த பாலை வந்து நீங்கள் இந்த மாதிரி செட் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த மாதிரி செட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி செட் பண்ணியிருப்போம். செகண்ட் வந்து இந்த மாதிரி செட் பண்ணிக்கோங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம செலக்ட் பண்ணியாச்சு. இப்போ அந்த வீடியோவை கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா ப்ளே பண்ணி காட்டுறேன். ஸோ உங்களுக்கு வந்து அந்த எஃபர்ட்ஸ் வந்து கரெக்டாக கிடச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி கீ ஃப்ரேம்ஸ் ஆட் பண்ணால் மட்டும்தான் இந்த மாதிரி நமக்கு கிடைக்கும். ஸோ இப்போ இந்த வீடியோவில் வந்து நிறைய எஃபர்ட்ஸ் அண்ட் ஷேக்லாம் நீங்கள் நிறையா பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த வீடியோ கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து எஃபர்ட்ஸ் ஆட் பண்ண போகிறோம். ஸோ அந்த எஃபர்ட்ஸை கிளிக் பண்ணிட்டு ஆட் எஃபர்ட்ஸ் போங்க. அதில் பார்த்திங்க அப்படின்னா கலர் அண்ட் லைட்டில் போயிட்டு பிரைட்னஸ் அண்ட் கான்ட்ராஸ்ட்னு ஃபஸ்ட்லேயே ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸ்டாண்டர்ட் செட்டிங் செட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து லைட்டாக இந்த மாதிரி ரொம்ப ஓவர் பிரைட்னஸ் மாதிரி இருக்க மாதிரி இருக்குது. ஸோ அதனால் இந்த வீடியோ வந்து நம்ம வந்து கொஞ்சம் வந்து கலர் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ கான்ட்ராஸ்ட்ன்ற ஆப்ஷனுக்கு வந்துட்டு அதோட சைஸ் பார்த்திங்கன்னா 52ல் வந்து செட் பண்ணிக்கோங்க. ஸோ அதோட கவுண்ட் வந்து 52ல் செட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து கான்ட்ராஸ்ட்டோட கலரை வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பார்க்க வந்து செம்மையாக இருக்கும். தென் அகைன் வந்து அந்த வீடியோ கிளிக் பண்ணிட்டு எஃபர்ட்ஸ் போங்க, ஆட் எஃபர்ட்ஸ் போங்க. அதில் பார்த்திங்க அப்படின்னா அகைன் வந்து கலர் அண்ட் லைட்டில் போயிட்டு எக்ஸ்போஷர் அண்ட் காமா அப்படின்றத செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணிவிட்டு பார்த்திங்க அப்படின்னா கீ ஃப்ரேம் ஆட் பண்ண போகிறோம். ஸோ எக்ஸ்போஷர் அப்படின்றத செட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டில் ஒரு கீ ஃப்ரேம் ஆட் பண்ணிவிட்டு தென் அந்த வீடியோவோட எண்டில் வந்து ஒரு கீ ஃப்ரேம் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டில் இருக்க கீ ஃப்ரேமோட வேல்யூ பார்த்திங்க அப்படின்னா 0.56ல் செட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த ஃப்ளாஷ் மாதிரி அந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஃப்ளாஷ் மாதிரி அடிச்சுட்டு அந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதுக்காக தான் இந்த எஃபர்ட். தென் லாஸ்ட்டில் இருக்க கீ ஃப்ரேம்க்கு வந்துட்டு அதோட வேல்யூமே 0.56ல் நம்ம செட் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ தான் நமக்கு வந்து வீடியோ முடிகிற வரைக்கும் அந்த எஃபர்ட் வந்து நமக்கு இருக்கும். ஸோ இப்போ நான் ப்ளே பண்ணுறேன். உங்களுக்கு அந்த எஃபர்ட் வந்து கிடச்சிருக்கும். ஸோ உங்களுக்கு அந்த எஃபர்ட் வந்து டிம் ஆகிட்டு அப்படியே கரெக்டாக வந்து வரும். ஸோ உங்களுக்கு லாஸ்ட் வரைக்கும் அந்த எஃபர்ட் இருக்கும். ஸோ இந்த ரேஞ்சில் வந்து நீங்கள் செட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பார்க்க நல்லாயிருக்கும். தென் வந்து அகைன் அந்த வீடியோ கிளிக் பண்ணிட்டு எஃபர்ட்ஸ் போங்க, ஆட் எஃபர்ட்ஸ் போங்க. அதில் பார்த்திங்க அப்படின்னா மோஷன் பிளர் அப்படி இருக்கும். ஸோ பிளரில் போயிட்டு மோஷன் பிளர் வந்து செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணிவிட்டு இதுலேயும் நம்ம கீ ஃப்ரேம் ஆட் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டில் ஒரு கீ ஃப்ரேம் ஆட் பண்ணிக்கோங்க. தென் வந்து அதோட லாஸ்ட்டில் வந்து ஒரு கீ ஃப்ரேம். ஃபஸ்ட்டில் இருக்க கீ ஃப்ரேமோட வேல்யூ பார்த்திங்க அப்படின்னா 2.80ல் செட் பண்ணிக்கோங்க. தென் லாஸ்ட்டில் இருக்க கீ ஃப்ரேமோட வேல்யூ பார்த்திங்க அப்படின்னா 1லே இருக்கும். ஸோ அதை அப்படியே டிஃபால்ட்டாக விட்டுடுங்க. ஸோ இப்போ வந்து அகைன் வந்து நம்ம அந்த வீடியோ கிளிக் பண்ணிட்டு எஃபர்ட்ஸ் போகலாம். ஸோ மோஷன் பிளர் நம்ம எதுக்கு ஆட் பண்ணணும்? ஸோ இந்த மாதிரி நமக்கு இந்த மாதிரியான ஒரு பிளர் ஆகிட்டு உங்களுக்கு அந்த வீடியோ வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதுக்கு தான் வந்து இந்த எஃபர்ட் நம்ம ஆட் பண்ணோம். அகைன் அந்த வீடியோ கிளிக் பண்ணிட்டு ஆட் எஃபர்ட்ஸ் போங்க. அதில் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் ரேண்டம் ஜிட்டர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதோட வேல்யூஸ் மட்டும் நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம். ஸோ ஆங்கிள் பார்த்திங்க அப்படின்னா 20 டிகிரியில் செட் பண்ணிக்கோங்க கரெக்டாக. ஃப்ரீக்வன்சி வந்து
கரெக்டாக வந்து 10ல் செட் பண்ணிக்கோங்க. தென் மேக்னிடியூட் பார்த்தீங்க அப்படின்னா 5ல் செட் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த சீடுன்ற ஆப்ஷனை வந்து ஃபுல்லாக வந்து 10ல் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வேல்யூலாம் நீங்கள் செட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஷேக் எஃபெக்ட் வந்து ஒரு கரெக்டான ஷேக்கில் உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த வேல்யூ மட்டும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து வீடியோவில் வந்து கரெக்டாக அந்த ஷேக் மாதிரியே இருக்கும். ஸோ இது பார்க்க வந்து அப்படியே ட்ரெய்லர் மாதிரியே இருக்கும். தென் அகைன் வந்து அந்த வீடியோ கிளிக் பண்ணிக்கலாம். எஃபெக்ட்ஸ் போங்க, ஆட் எஃபெக்ட்ஸ் போங்க. அதில் வந்து ஒப்பாசிட்டி அண்ட் விசிபிலிட்டின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் ஃப்ளிக்கர் வந்து செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணிவிட்டு அந்த ஆப்ஷனுக்குள்ளே போனீங்க அப்படின்னா ஃப்ரீக்வன்சின்னு இருக்கும். அது வந்து 6.07ல் செட் பண்ணிக்கோங்க. ஓகே, செட் பண்ணிவிட்டு அதோட ஸ்ட்ரென்த் வந்துடலாம். ஸோ ஸ்ட்ரென்த் வந்து நமக்கு வந்து அந்த பிரைட்னஸ் வந்து கம்மியாக இருக்கும். ஸோ நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா அதோட பிரைட்னஸே நமக்கு குறைஞ்சிரும். ஸோ அதனால் நம்ம 0.11ல் செட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக 0.11ல் செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பிரைட்னஸ் வந்து இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அந்த சீடுன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம 10ல் வந்து செட் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா எஃபெக்ட்ஸுமே நம்ம ஆட் பண்ணியாச்சு. தென் வந்து இந்த வீடியோவில் எஸ்எஃப்எக்ஸ் சவுண்டும் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த எஃபர்ட்ஸ்லாம் நம்ம ஆட் பண்ணுறப்ப ஸோ பார்க்கவே வந்து செம்மையாக இருக்கும். ஸோ இப்போ நான் ப்ளே பண்ணுறேன், அந்த ஃப்ளிக்கர் அந்த எல்லா எஃபர்ட்ஸுமே உங்களுக்கு அதில் கிடச்சிருக்கும். தென் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஒரு சவுண்ட் வரும். ஸோ இந்த பிளேஸில் ஒரு சவுண்ட் வரும். தென் வந்து இந்த ஷர்ட்டை வந்து தூக்கி போடுறப்போ ஒரு சவுண்ட் வரும். தென் வந்து தளபதி வந்து ஒரு கழுத்தை வந்து ஷேக் பண்ணுறப்ப இந்த இடத்துல வந்து நமக்கு ஒரு சவுண்ட் வரும். ஸோ தென் வந்து அந்த மண்ணை தொடுறப்ப ஒரு சவுண்ட் வரும். ஸோ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த மண்ணை வந்து அவர் தொடுவார். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு சவுண்ட் வரும். ஸோ உங்களுக்கு எந்தெந்த இடத்துல சவுண்ட் வேணுமோ அந்த இடத்துல நீங்கள் செட் பண்ணிக்கலாம். தென் எந்தெந்த இடத்துல உங்களுக்கு வந்து டிரான்சிஷன் எஃபர்ட் வேணுன்றதையும் நீங்கள் கைன் மாஸ்டரில் செட் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து இந்த வீடியோக்கு ஏற்ற மாதிரி நான் செட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஆட் பண்ணுற வீடியோ பொறுத்து தான் நீங்கள் செட் பண்ணணும். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ வந்து ரொம்பவே சிம்பிளாக நம்ம பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி இந்த எஃபர்ட்ஸ்லாம் நீங்கள் ஆட் பண்ணி நான் சொன்ன பாயிண்ட்ஸ்லேயே நீங்கள் செட் பண்ணிங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு பார்க்கவே ரொம்ப வந்து ரியலிஸ்டிக்காக இருக்கும். ஸோ சினிமேட்டிக் மாதிரியே இருக்கும். உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டேட்டஸ் பார்க்குற ஒரு ஃபீலே வராது. ஸோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ நம்மளோட சேனலில் இந்த மாதிரியான வீடியோஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதில் ஆல் இண்டியா நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல் சவுண்டோட பார்க்கணும் அப்படின்னா என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்மளோட சேனலோட அப்டேட்ஸ் எல்லாமே அங்கே வந்துட்டுருக்கோம். ஸோ நீங்கள் வந்து இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.